செம்மையான ஜூட் கலெக்ஷன்ஸ் தான் இது பார்க்க போகிற ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். நீங்கள் மல்டிப்ளஸ் ஸ்டாக்கில் ஒரு வந்திருக்கு இந்த பென்டெக்ஸ் பார்டரோட ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீஸு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் கலர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டார்க் ஒயின் கலர் காம்பினேஷன்ஸ் பார்க்குறோம். இதில் பார்டர் பாருங்கள் நல்லா இருக்குது, ஃபேன்சியாக இருக்குது. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் கோல்டன் ஜெரியோடு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த மாதிரி கிராண்ட் அண்ட் ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு நீங்கள் அப்டேட்டில் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கலர் இது மிக்ஸ் பார்த்திங்கன்னா டார்க் ஆரஞ்ச், நல்ல ஆரஞ்சுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கான்ட்ராஸ்ட்டு. நெக்ஸ்ட் ஒரு நேவிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஷேடில் வந்திருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் க்ரீன் அண்ட் சூப்பரான நேவி காம்பினேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர் காம்பினேஷன். அண்ட் இந்த பர்பிள் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ லான்ச் வந்திருக்குல்ல, இது சூப்பராக இருக்குது. இந்த பார்டர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான டிசைன் வரும். அண்ட் லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் காம்பினேஷன். ஓகே, இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் 1745 rupees வரும். தேங்க்யூ.